ஹாய் வெல்கம் டு கார்த்திகேயன் கேம்ஸ். நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு கேம் பிளேவை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிளாசிக் ஸ்குவாட் ரேங்க்டு கேம் பிளே தான். அதுமாதிரி இவர் வேறு எனக்கு புதுசாக கிடச்ச ஃப்ரெண்டு, இவரும் தமிழ் தான். இவர் கூட ஜாலியாக இருக்கு விளாட. சரி வாங்க ப்ரோ போலாம். எவனும் குறுக்க வரல, இது வரைக்கும் நல்லா தான் போகுது. பாப்பா விக்டரி அடிக்கிறோமா இல்லை சாவுறோமான்னு. ஒருத்தனை பார்த்துறேன். அவள்தான் நாக்காவை போகிறான். டக்குன்னு நாக்காய் தொலை மாட்டானே. உள்ள போய் நான் ஆளை காணோம். இங்கே வந்துட போகிறான். எவனும் வரல. அச்சா பின்னாடி இருந்து எவனை போடுறான். நீங்கள் நாக்கா இது வரேன் ப்ரோ. ஏ அச்சா இதை டக்குன்னு கன்று வர மாட்டேங்குது. எப்படியாச்சும் உன்னை போட்டே தின்னுண்டா. அப்படியே போட்டேன் ப்ரோ. அச்சோ மேலேருந்து எவனை போகிறான். ஷட் மிஸ் ஆயிடுச்சு. இவனை எப்படியாச்சும் சாவடிச்சிருங்க. யாராச்சும் சாவடிச்சிருங்களேன் ப்ளீஸ். யாராச்சும் சாவடிச்சிருங்க. ஒரு கில்லாச்சும் கிடைக்கும். போச்சா ரிவ்யூ பண்ண போகிறாங்க அவனை. அதனால எவனும் ரிவ்யூ பண்ணலன்னு நினைக்கிறேன். அப்படியே செத்துடணும். கில்லாச்சும் கிடைக்கும். சாம ப்ரோ. வீட்டுக்குள்ளேயே வேற எழுவார். கில்லு கிடச்சிச்சா இல்லையா பார்ப்போம். ஆனால் கில்லு கிடைக்கல. ஒரு ரிவ்யூ பண்ணியிருப்பாங்களோ. இல்லை செத்தா கில்லு கிடைக்காதா? செத்தா கில்லு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். திருப்பி கூட கில்லே வரலையே. வேற எவனாச்சும் பார்க்கலாம். இவன் எவனை சொன்னாங்கிறான். இவனை தான் நான் நாக் பண்ணேன். ரிவ்யூ பண்ணிட்டுக்கிறாங்க போல. போட்டான் இவன். சட் நான் அப்பயே கில் பண்ணியிருந்தேன். எனக்காச்சும் கில் வந்துடும். இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவனைக்கு அவனும் பார்க்க மாட்டான். இவன் உள்ளே போகிறான். இவன் தான் எழுந்துருங்க. நான் பேசுறது வர புரியாது இவருக்கு. போட்டுக்கிறாங்க. சம ப்ரோ வேறு லெவல். ஒரு வாட்டி தான் நான் சாவேன். இதுக்கு மேலே நான் சாவவே மாட்டேன். இந்த எப்படி கலக்க போகிறேன்னு மட்டும் பாருங்க. டக்குன்னு இவங்க வேறு என் அவசரத்தை புரிஞ்சிக்க மாட்டுறாங்க. டக்குன்னு கேட்டு தரங்க. நான் கில் பண்ணுற ஆர்வத்தில் இருக்கேன். அப்புறம் வெறி பவர் குறைஞ்சிட போகுது. இந்த சிங்கத்தை கேட்டு போட்டு பூட்டுறீங்களா? இப்போ பாருங்கள் உடச்சின்னு வரேன். டிஷ்கா போகிறோம். எல்லோரையும் கில் பண்ணுறோம். முதல்ல மேலே போகிறோம். வச்சோ எவனாச்சும் போகிறதுக்குள்ளே ஓடினோம். எப்படி ஓடியாச்சு. 1 2 3 ரன். அப்படியே ஏற்றேன். இவன் வேறு ஆனவனே இந்த பக்கம் இறங்கிடுறானே. எப்படி இறங்கியாச்சு இந்த பக்கம். நம்ம ப்ரோ யாரையும் வேறு லெவலில் கில் பண்ணுறாரு போல். அப்லோட் சிம்பிள் காட்டுது. அச்சோ இப்போ வேறு லெவலில் அடி வாங்குறாரு அவர். நான் இப்போ இறங்கலைன்னா அவர் நாக்கு செத்தே போயிடுவார். வரேன் ப்ரோ ரிவ்யூ பண்ணேன். இப்போ இவன் தான் உங்களை போட்டதா? ஈஸியாக போட்டுடலாம். வெயிட் பண்ணுங்கள். செம்ம ஹெட்டு வந்துச்சு. செத்தான் கன்ஃபார்ம். இவன் தானா? வந்துட்டேன் ப்ரோ. அப்போ அப்படியே சாவச்சாச்சு. விக்டரி அடிச்சாச்சா? செம்ம ஈஸியாக இருக்கு இவங்களை கில் பண்ணுறது. இதேமாரி எல்லா வாட்டியும் வந்தால் நல்லா இருக்கும். அப்புறம் இந்த பக்கம் போகலாம் வாங்க. வரமாட்டாரு. சரி நம்ம அந்த பக்கம் போவோம். வேற முட்டிக்கணும். ஏன் ப்ரோ உங்களை போகிறது? நில்லுங்க ப்ரோ. அச்சோ நம்ம ப்ரோ அடிக்கிறாரு. அதில் அவங்களே முடிச்சிடுவாங்க. வேணாம் கில்லாச்சும் கிடைக்கும். 4 vs 1 சோலோ vs 4. நாங்கள் தான் ஜெயித்தோம். 3 பேர் அடிச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில் நான் ஜெயிச்சிட்டேன். அங்கே யாரை கில் பண்ணுறீங்க? நில்லுங்க. நான் விடுவேண்ணா. நானும் வந்து கில் பண்ணுறேன். அச்சோ கில் பண்ணிட்டுக்கிறாங்க போல. நான் கில் பண்ணவன் எனக்கு நாக்கு வந்துச்சு. எனிமியா? நான் பட்டி மாதிரி நினச்சின்னு இருந்தேன். ப்ரோ நீங்கள் நாக்கா நில்லுங்க. உயிர் கொடுக்குறேன். இவனை முதல்ல போடணும். வாங்க ப்ரோ போகலாம். இவனை ரிவ்யூ பண்ணிட்டுக்கிறாங்க. ப்ரோ வாங்க ரிவ்யூ பண்ணிட்டுக்கிறாங்க.
போட்டு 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 அமைதியாக நிற்கிறான். நெட் லேக் போல், நெட்டு கிடைக்கல, அமைதியாக நின்றுக்கிறான். இந்த மாதிரி எல்லாம் நின்று இருந்தால் ஈஸியாக ரேங்க் புஷ் பண்ணலாம். இங்கே ஒருத்தன் எல்லாருமே நிற்கிறாங்க அப்படியே, சிலையாயிட்டாங்க போல். எல்லோரும் அப்படியே நின்றுக்கிறாங்க எப்போ பாரு. இந்த மேட்ச்சில் மொத்த பேரையும் நான் கில் பண்ணால் நல்லாயிருக்கும். பார்ப்போம் மொத்த கில்ல நம்மளுக்கு வருதானே. வந்தால் நல்லா தான் இருக்கும். டக்குன்னு கேட்டை திறந்து தொலைய மாட்டாங்க. எப்படே கேட்டை திறந்துட்டாங்கடா. ஓடுங்க. க்ளோவாலுக்குள்ளே பூந்து போகிறாரு. வெயிட் பண்ணுங்க ப்ரோ, நான் வந்துடுறேன். இது வேறு சந்தில் போயிடுறானே. செம ப்ரோ, அப்படியே எல்லாம் செத்துட்டா நல்லாயிருக்கும். அப்படி கொஞ்சம் சுட்டு வைப்போம். ப்ரோ உள்ளே போய் செத்துறீங்களா? நாக்கா இது வர நில்லுங்க ப்ரோ, அவன் வேற போடுறானே. அப்படியே போட்டுருங்க ப்ரோ. அவனை கிட்டு போட்டுக்காங்க. அவனை போட்டேன் வாங்க ப்ரோ. அவன் முதல்ல சுட்டு காலி பண்ணிடணும். சைடில் எவனோ இருக்கிற மாதிரியே இருக்குது. போய் பார்ப்போம். யாரும் இல்லை, நல்ல ஆளை. எவனோ இருக்கிற மாதிரியே இல்லை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டன் அமைக்கிட்டு ஆளுன்ற ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். பபாய்.